பள்ளிக்கூடம் இல்லாமல் உலகையே கற்றுக் கொடுத்தவர் அவர்தான் ஔவையார். தெய்வீகப் பிறப்பு. தமிழ் மண்ணின் அருளால் ஒரு பெண் பிறந்தாள். அவள் பிறந்தது சாதாரணம் இல்லை. ஞானம் உலகில் பரவ வேண்டிய நேரம் அது. விழிப்புணர்வுக்காக பிறந்த குழந்தை. சின்ன வயதிலேயே அவள் அறிவில் ஆழ்ந்தாள். விளையாட்டு இல்லை, வார்த்தைகள்தான் அவளின் உலகம். அவள் ஒரு குழந்தை அல்ல, ஒரு ஞான குரு. வாழ்க்கையை மாற்றிய தருணம். திருமணம் அவளுக்கு பிடிக்கவில்லை. அவள் வேண்டியது ஞானம் மட்டும். அதனால் விநாயகரை பிரார்த்தித்தாள், என்னை முதுமையடையச் செய். அந்த நொடி அவள் இளம் வயதிலேயே முதியவளாக மாறினாள். உலகத்தை விட்டாள், ஆன்மீகத்தை தேர்ந்தெடுத்தாள். உள்ள பயணம் தொடங்கியது. அவள் தனியாக நடந்தாள். கிராமம் முதல் கிராமம். மக்களுக்கு அறிவை விதைத்தாள். உள்ள உண்மையை தேடினாள். வழிகாட்டிய குரு. அவளுக்கு வெளிகுரு இல்லை, அறிவே அவளின் குரு. அனுபவமே ஆசிரியர். அவள் தன்னால் விழித்தவர். அறியாததை தேடிய ஆண்டுகள், பல ஆண்டுகள். அவள் சுற்றினாள், மக்களிடம் பேசினாள், கேள்விகளை எழுப்பினாள், உண்மையை எளிமையாகக் கண்டாள். தவத்தின் தீ. அவள் முருகனை ஆழமாக நேசித்தாள். அவள் பக்தி ஒரு தியானம். முருகன் அவளிடம் தோன்றி அவளின் ஞானத்தை சோதித்தான். அந்த உரையாடல் இன்றும் கதையாக வாழ்கிறது. சில நேரங்களில் தனிமை சிரமம். ஆனால் அவள் நின்றுவிடவில்லை. ஏனெனில் அவள் தெரிந்தது அறிவுதான் ஒளி. ஞானம் பெற்ற தருணம். ஒரு நாள் அவள் உணர்ந்தாள், எளிமையே உயர்ந்த ஞானம். அந்த நொடி அவள் ஔவையார் ஆனாள். தேடுபவரிலிருந்து குருவாக. அவள் வார்த்தைகள் மக்களை மாற்றின. ஒரு போரை கூட அவள் அறிவால் நிறுத்தினாள். அவள் ஒரு கவிஞர் மட்டுமல்ல, ஒரு ஞான அரசி. உலகிற்கு அளித்த உண்மை. அறம் செய் விரும்பு. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்பட வேண்டும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அவரின் ஞான வார்த்தைகள். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை. அவளின் நூல்கள் இன்றும் குழந்தைகளின் முதல் பாடம். ஞான நிலம். தமிழ்நாடு முழுவதும் அவள் நடந்த பாதை. அவள் விதைத்த ஞானம் இன்றும் உயிருடன் உள்ளது. நிரந்தர இருப்பு. அவள் உடல் மறைந்தது, ஆனால் அவள் வார்த்தைகள் என்றும் வாழ்கின்றன. அவள் இல்லை, ஆனால் அவள் அறிவு இருக்கிறது. என்றும் ஒலிக்கும் வார்த்தைகள். அறம் செய் விரும்பு. ஒழுக்கம் உயிரினும் மேலானது. கற்றது சிறியது, கல்லாதது பெரியது. எளிமைதான் உயர்வு, அறிவுதான் சக்தி. ஔவையார் ஒரு கவிஞர் அல்ல, ஒரு தமிழின் உயிர், ஒரு ஞானத்தின் ஒளி.